சன்ஃபார்ம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஜெர்சி சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் கடந்த ஒரு வாரமாக ஒரு இடத்த குறிப்பிட்டு இந்த பகுதியில் மாடு வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதே பகுதியிலேருந்து விற்பனைக்காக மாடு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சன்ஃபார்ம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா 2ஆம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு 9 மாத சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கரை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக 11 லிட்டரு கறவையை தாண்டிக்கா கறக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. மாடு பார்க்குறக்கே நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஜெர்சியில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல பாலில் ஃபேட்டஸனாக ஃபெதிர்வாக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்லா மடிசெட்டுங்க. காம்போலமெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டமான காம்புங்க. கரை பிடிக்கிறதுக்கெல்லாம் ஏதுவாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஆரணி தாலுக்காலேருந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காவில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 50,000 விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறது தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.